Good morning, sir. This is Prof.Surendran from Government College of Technology. I am having my technical champion allegation along with me. நம்ம என்ன பார்க்க போறோம்னா biaxial state of stress வந்து மோர் சர்க்கிள் எப்படி வரைஞ்சாரு, மோர் எப்படி இது பண்ணாரு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் சிம்பு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, கலக்குவேன் கட்டங்கட்டி கலக்குவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க அலகேஷன். இது என்ன மோர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா கட்டங்கட்டில் அது போல சர்க்கிள் போட்டு வட்டம் கட்டி கலக்கியிருக்காரு. வட்டத்தை வச்சு விதவிதமாக விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதில் என்னென்ன பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கணும். ஸோ எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ஸ் ஆன் த மோர் சர்க்கிள் ரெப்ரசன்ட் த பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது ஃபஸ்ட்டு பதிவு பண்ணணும். எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ஸ்னால் நம்ம இதான் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ஸ் பியும் கியூவும் தான். இப்போ பி வரைக்கும் உள்ளது சிக்மா 1, கியூ வரைக்கும் உள்ளது சிக்மா 2 அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து சிக்மா எக்ஸு, இங்கே வந்து சிக்மா ஒய் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். சிக்மா ஒய் இங்கே பார்க்குறீங்க, எம் வந்து ஓஎம் வந்து சிக்மா ஒய், ஓஎன் வந்து சிக்மா எக்ஸ் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த பிளேனில் ஆக்ட் ஆகிற சிஎஸ்எஸ் தான் டவு, அது அதே போல் இங்கேயும் டவு, ரெண்டுமே இந்த டவும் ஈக்குவலாக இருக்கும். இது வந்து பிக்யூ, இது ஆர்எஸ், எஸ், இது டி வச்சுப்போம். ஸோ இந்த என்எஸும் எம்டியும் வந்து ஈக்குவலாக இருக்கும், தட் இஸ் ஈக்குவல் டு டவ் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம அதுதான் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இது வந்து இட் இஸ் ரெப்ரசன்ட் த டயாமீட்டர் ஆஃப் த சர்க்கிள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது இப்போ டயாமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டயாமீட்டர் ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு டயாமீட்டர் வந்து மோர் சர்க்கிள் வந்து சிக்மா 1 மைனஸ் சிக்மா 2, சிக்மா 1 மைனஸ் சிக்மா 2 போட்டால் டயாமீட்டர் ஆஃப் மோர் சர்க்கிள். ரேடியஸ் கண்டுபிடிக்கணும்னா சிக்மா 1 மைனஸ் சிக்மா 2/2 போட்டால் ரேடியஸ் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து குட்டி குட்டி விஷயங்கள். ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா மேக்ஸிமம் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ், மினிமம் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ், ரேடியஸ் ஆஃப் மோர் சர்க்கிள், சென்டர் ஆஃப் மோர் சர்க்கிள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன இந்த மோர் சர்க்கிள் வச்சு நீங்கள் நவ் இட் இஸ் த பிளே கிரவுண்ட் ஃபார் த டெக்னிக்கல் சாம்பியன் அலகேஷன். சொல்லுங்கள். ஸோ சிக்மா 1ங்கிறது மேக்ஸிமம் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் அல்லது நார்மல் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதோட ஃபார்முலா என்னென்னா சிக்மா எக்ஸ் ப்ளஸ் சிக்மா ஒய் பை 2 ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்மா எக்ஸ் மைனஸ் சிக்மா ஒய் பை 2 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் டவ் எக்ஸ் ஸ்கொயர். ஸோ ஃபஸ்ட்டு சிக்மா 1 மேக்ஸிமம் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறாரு. மேக்ஸிமம் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் வந்து சிக்மா எக்ஸ் ப்ளஸ் சிக்மா ஒய் பை 2 ப்ளஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்மா எக்ஸ் மைனஸ் சிக்மா ஒய் பை 2 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் டவ் எக்ஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த ஃபார்முலா வந்து நீங்கள் மேக்ஸிமம் பிரின்சிபல் ஸ்ட்ரெயின் ஃபார்முலாவோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்தது மைனர் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் அல்லது மைனர் நார்மல் ஸ்ட்ரெஸ் வந்து இதே ஃபார்முலாவில் ப்ளஸுக்கு பதிலாக நம்ம வந்து மைனஸ் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபார்முலா வந்து என்ன வருதுன்னா சிக்மா எக்ஸ் ப்ளஸ் சிக்மா ஒய் பை 2 மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்மா எக்ஸ் மைனஸ் சிக்மா ஒய் பை 2 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் டவ் எக்ஸ் ஒய் ஸ்கொயர். ஸோ ப்ளஸ்ஸை மைனஸாக மாற்றுறது மூலிமா வந்து நமக்கு மினிமம் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் ஆர் மைனர் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் நமக்கு கிடைக்குது, நார்மல் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் கிடைக்குன்னு சொல்கிறாரு. அடுத்து ரேடியஸ் ஆஃப் மோர் சர்க்கிள். ஸோ ரெண்டு மினிமம் அண்ட் மேஜர் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ரெண்டோட டிஃப்ரென்ஸ் டிவைட் பை 2ன்னு போட்டோமா தான் அது வந்து ரேடியஸ் ஆஃப் மோர் சர்க்கிளுக்கு ஈக்குவலாக இருக்கும். ரேடியஸ் ஆஃப் மோர் சர்க்கிள் நம்ம வேறு மாதிரி எப்படி கூப்பிடலாம்? டவ் மேக்ஸ் சொல்லலாம், இல்லை மேக்ஸிமம். ஸோ அது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்மா எக்ஸ் மைனஸ் சிக்மா ஒய் பை 2 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் டவ் எக்ஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவலாக இருக்கும். எப்பவுமே ஒரு வட்டம்னா வந்து விட்டம் இருக்கும், விட்டம் வந்து சிக்மா 1 மைனஸ் சிக்மா 2 சொல்கிறாங்க. அதே போல் சென்டர் ஆஃப் த மோர் சர்க்கிள் சொல்கிறாங்க. சென்டர் ஆஃப் மோர் சர்க்கிள் வந்து சிக்மா எக்ஸ் ப்ளஸ் சிக்மா ஒய் பை 2 0 வந்து சென்டர் ஆஃப் மோர் சர்க்கிள். அது சிக்மா எக்ஸ் மைனஸ் சிக்மா, அது மட்டும் இல்லாமல் சிக்மா 1 ப்ளஸ் சிக்மா 2/2 அது 0வும் சென்டர் ஆஃப் மோர் சர்க்கிள் குறிக்கும். ஏன்னா இது ரெண்டோட மிட் பாயிண்ட் வந்து இங்கே கிடைக்கும். அனாலிட்டிக்கல் ஜாமெட்ரி படி பார்த்தீங்கன்னா சிக்மா 1 ப்ளஸ் சிக்மா 2/2 0வும் தெரியும். இதுலேருந்து நம்ம என்ன ஒரு புதுசாக விஷயம் கண்டுபிடிக்கணும்னா நம்ம கண்டுபிடிச்ச பெரிய ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்மா எக்ஸ் ப்ளஸ் சிக்மா ஒய் ஈக்குவல் டு சிக்மா 1 ப்ளஸ் சிக்மா 2ன்னு இன்னொரு நம்மளாக புதுசாக ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சிடும். இதில் சிக்மா 1 கொடுத்துருவாங்க, சிக்மா 2 கொடுத்துருவாங்க, சிக்மா ஒய் கொடுத்துருவாங்க, சிக்மா எக்ஸ் கேட்பாங்க. ஸோ 4 பேர் ஏதாச்சும் 3 பேரை கொடுத்துட்டு ஒருத்தர் கேட்பாங்க. இது ரொம்ப காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு அல்வா மாதிரி கொஸ்டின். இந்த கொஸ்டின் கேட்டால் நிறைய பேர் விக்கெட் ஆவாங்க. ஸோ அதனால் அதை வந்து நான் வச்சுக்கலாம். ஸோ மோர் சர்க்கிளில் மோர் தான் வட்டம் கட்டி கலக்கினான்னு பார்த்தோம். மோரோட சேர்ந்து நமக்கு அலகேஷனும் ஒரு வட்டம் போட்டு கரெக்டாக கலக்கியிருக்காரு. ஸோ இந்த கலக்கினதுக்காக அலகேஷனுக்கு தேங்க்யூ சொல்லுவோம். தேங்க்யூ சார்.